வணக்கங்கண்ணா. வணக்கம். நான் எங்கேருந்துண்ணா வரீங்க? நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேங்கண்ணா. நம்ம கம்பெனி எப்படிங்கண்ணா தெரியும்? தெரிஞ்சவங்க மூலியமாக வந்தாங்கண்ணா. சரி சரி சரிண்ணா. அவங்க நம்ம மிஷின் வச்சுருக்காங்களாங்கண்ணா? ஏற்கனவே வச்சுருக்காங்கண்ணா. சரி சரி சரிண்ணா. நான் முக்காலோட அட்டாச் வாங்கியிருக்கீங்கண்ணா. மிஷின் எல்லாம் ரன் பண்ணி பார்த்துட்டீங்களாண்ணா? பார்த்தாச்சுங்கண்ணா. சரி சரிண்ணா. மிஷின் குவாலிட்டியில் செக் பண்ணிட்டீங்களாண்ணா? எல்லாமே செக் பண்ணியாச்சுங்கண்ணா. ஓரளவுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. சரி சரிண்ணா. மிஷினு இதுக்கு முன்னாடி இந்த மிஷின் வச்சுருக்கீங்களாண்ணா? என்னண்ணா? இதுக்கு முன்னாடி இந்த மிஷின் வச்சுருக்கீங்களாண்ணா? இல்லை, வேற ஆள் வச்சுருக்காங்க, அதை பார்த்துருக்கோம். ஓட்டியிருக்கீங்களாண்ணா? ஓட்டியிருக்கோம். ஓட்டிக்குவீங்க, பிரச்சனை இல்லை. ஆ மற்றபடி எல்லா ஸ்பெசிஃபிகேஷன்லாம் சொல்லிட்டாங்களாண்ணா? எல்லாம் சொல்லியிருக்காங்கண்ணா. நான் ஸ்டேரிங் வந்து பேரிங் டைப் போட்டிருக்குண்ணா. ஆமாங்கண்ணா. அதே மாதிரி 5mm கோன் போட்டிருக்கு. காஸ்டிங் ட்ரம்மும் பெரிய ட்ரம்மு, நல்ல குவாலிட்டி இருக்கும். ஆமாங்கண்ணா. ரோப் பார்த்துட்டிங்கன்னா 50 மீட்டர் வந்துடும். எல்லா 2 பக்கமே 1 இன்ச் செயின் வீல் வந்துடும். பார்த்துருக்குண்ணா. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இன்ஜினில் வந்துட்டு ட்ரம் சுற்றுறது வந்து பெல் ட்ரைவ் பண்ணியிருக்கிறோம். மற்ற எல்லாமே 1 இன்ச் ட்ரைவ் பண்ணியிருக்கிறோம். 10 HP கிர்லாஸ்கர் இன்ஜின் வந்துடும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா டயர் எல்லாமே எப்பவும் போலயே 2 பக்கமும் பால் பேரிங் 1 இன்ச் அப்பு வந்துடும். சரிங்க. அதே மாதிரி திக்னஸும் நல்லா ஹெவியாக இருக்கும். உங்கள் உடையிற கம்ப்ளைண்ட்லாம் வராது. எல்லா சேனலுமே கம்ப்ளீட்டாக வைசாக் சேனல், ரோலிங் வெயிட்லெஸ் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நட்டு எல்லாமே லேடர் லெஃப்ட்டில் வர மாதிரி கிளச் எல்லாமே பவராக இருக்கும். ஓகேங்க. லாக் பண்ணு. லாக் போடுப்பா. கத்திருங்களா?